பாப்பாவுக்கு நல்லா கோல்ட் அண்ட் காஃப் ஆகிடுச்சு. நான் பேசும்போதே தெரியும் என்னோட கோல்ட் அண்ட் காஃப் தான் அவளுக்கு லைட்டாக அஃபெக்ட் ஆச்சு. நான் நிறைய ஹோம் ரெமெடிஸ் பண்ணேன். என்னென்ன பண்ணேன்னு அடுத்தடுத்த வீடியோவில் போனேன். பார்ட் 1ல் இன்றைக்கி நான் என்ன பண்ணேன்னு ஒரு டிப் உங்களுக்கு சொல்கிறேன். ஓமம் 1 ஸ்பூனு 4-5 பல்லு பூண்டு எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்தெடுத்ததை ஒரு காட்டன் துணியில் பாட்லி மாதிரி நல்லா ஒரு நூல் போட்டு கட்டிக்கிங்க. உங்கள் பேபி பெட்டில் படுப்பாங்க அப்படின்னா நல்லா அந்த ஸ்மெல் அவங்க இழுக்கிற மாதிரி பக்கத்தில் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்மெல் போகிறதுனால பேபிஸ்க்கு அந்த மூக்கடைப்பு, கோல்டு, அந்த தொண்டை கரகரப்பெல்லாம் ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. எங்கள் பாட்டியும் சொன்னதுனால நானும் செஞ்சேன். நம்ப மாட்டீங்க, அன்றைக்கி நைட்டே அவளுக்கு அந்த மூக்கடைப்பு விட்டுருச்சு. பாப்பாவை நான் தொட்டில் படுக்க வச்சுருந்தேன். ஸோ அந்த இடத்துல அவள் சுவாசிக்கிற இடத்துல நான் கிளிப்பு போட்டு விட்டுட்டேன். எங்கே படுப்பாங்களோ அங்கே நம்ம இதை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய ஹோம் ரெமெடி வேணும்னா மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க.